ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளெண்டர் சாஃப்ட்வேர் பத்தி தான். ஃப்ரீ சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இதுல என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா, புதுசா பார்க்குறவங்களுக்கு ஆப்ஜெக்ட் மோட், எடிட் மோட் அப்படிங்கிறது. இந்த ஆப்ஜெக்ட்டை பார்த்தீங்கன்னா ஃபேஸ், எட்ஜ் அந்த குறிப்பிட்டதை வச்சு இப்போ தான் அந்த எடிட் மோட் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போறேன். அப்புறம் ஸ்கல்ப்ட், நம்ம சிலை வெடித்தல் அந்த இது, ஓகேங்களா. மினியேச்சர் ரெடி பண்றது அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கல்ப்ட் மோட் அப்படி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த 3 பத்திலாம் எனக்கு தெரியாது, இது 3 தெரியும், ஓகேங்களா. ஓரளவு தெரியும், அதாவது ஸ்டார்டிங் கொஞ்சம் தெரியும். ஸ்கல்ப்ட் மோட் பத்தி ஆல்ரெடி நிறைய டுட்டோரியல் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுல இருக்க ஆப்ஷன்ஸ் பத்தி நான் இப்போ அதிகமாக இது யூஸ் பண்றது இல்லை. ஆனா இந்த எடிட் மோட் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். என்னோட ஃபீஸ் அண்ட் ரிலீஸ் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் தேடின சாஃப்ட்வேர்ல ஃப்ரீக்கு அனுபவது வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இந்த எடிட் மோட வச்சு இந்த அக்யூரேட்டா இருக்கிற வேல்யூ அந்த இது பண்றதுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படிங்கிற அளவு சொல்லலாம், ஓகேங்களா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எடிட் மோட் அப்படிங்கறத பத்தி தான். 3D print பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் ஒரு டைம் பாருங்க. லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், design.mini3dgift.in. இதுல பாத்தீங்கன்னா 3D print பண்ற டிசைனை பத்தி வீடியோஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெம்ப்ளேட் அப்படி கொடுத்துருப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிசைனை பத்தி எனக்கு தெரியாது, சுத்தமா தெரியாது, டெம்ப்ளேட்டா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபுல் கோர்ஸ் வாங்கிக்கோங்க. அடுத்து வரப்ப ஏதாவது புது கிஃப்ட் ஐட்டம் டெம்ப்ளேட் எது இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுவேன். அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தான். இல்ல எனக்கு டிசைன்லாம் தெரியும், எனக்கு ஒரு சிலது மட்டும் பாத்தீங்கன்னா தேவை அப்படின்னா இப்போ லெட்டர் லித்தோ பென் கீ செயின்ஸ் போட்டோஸோட இந்த நம்ம வேணுங்கிற நேம் மட்டும் என்டர் பண்ணா வரும். அதுக்கப்புறம் ஃபிளிப் நேம் என்டர் பண்ணா வருது, அந்த மாதிரிலாம் இருக்கு. அதுக்கப்புறம் ஜி பிரஷ் கத்துக்கிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா 9 வீடியோ 3 மணி நேரம் அப்படி போட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரிலாம் இருக்கு. உங்களுக்கு தனித்தனியா வேணும் அப்படின்னா தனித்தனியா வாங்கிக்கோங்க. இல்ல ஃபுல் கோர்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா இப்போதைக்கு 2400 இருக்கு அப்படின்னா வாங்கிட்டீங்கன்னா அடுத்து வர டெம்ப்ளேட்ஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான். இன்னும் கொஞ்ச நேரம் கிரிஞ்சு வாங்கினீங்க, ஏதாவது டெம்ப்ளேட் ஆட் பண்ணனா இதுக்கு ஏற்ற மாதிரி பிரைஸும் பாத்தீங்கன்னா ஆட் ஆகிட்டே தான் போகும். இந்த மாதிரிலாம் இருக்கு. இதை தவிர பாத்தீங்கன்னா கிளிக் பண்ணி பாருங்க என்னென்ன இருக்கு அப்படின்ட்டு கிளிக் பண்ணி பாருங்க. அதுல என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு போட்டிருப்பேன். இதுல பாத்தீங்கன்னா இருக்கிற கண்டென்ட் தான் பாத்தீங்கன்னா உள்ள லிங்கா மாத்தி வச்சிருப்பேன். ஜி பிரஷ் மினியேச்சர் டுட்டோரியல் இருக்கு அப்படின்னா அதே தான் பாத்தீங்கன்னா உள்ள லிங்கா மாத்தி வச்சிருப்பேன், ஓகேங்களா. இவ்வளவு இது இருக்கு, வேணும் அப்படின்னா வாங்கிங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா புதுசா பிளெண்டர்ல பாத்தீங்கன்னா இங்க எக்ஸ்ட்ரா ஒரு இது ஆட் பண்ணிருப்பாங்க. ஆப்ஜெக்ட் இங்க போய் ஆட் பண்ணுவோம். அதுக்கு பதில் பாத்தீங்கன்னா இங்க ஆட் கோன் அப்படின்னு இருக்கலாம், நான் கியூப்னு இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா. கியூப் இங்க கிளிக் பண்ணிட்டு இங்க பாத்தீங்கன்னா எனக்கு கியூப் வேணும் அப்படின்னா ஒரு கிளிக் பண்ணிட்டு இப்படி டிரா பண்ணணும். எவ்வளவு சைஸ் வேணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாத்துங்க, கீழே பேஸ், அதுக்கப்புறம் மேல இழுத்தீங்க அப்படின்னா எவ்வளவு ஹைட் வேணும் இப்படி பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம். ஆனா அவங்கள டிஃபால்ட்டா கொடுக்குறது அப்படி இருக்காது. அதுக்கப்புறம் போட்டு ஸ்கேல் கொடுத்து சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ஏரோ மார்க்கிங் இருந்தாலே பாத்தீங்கன்னா லாங் பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஆப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா நீங்க ஆட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ கோன் அப்படிங்கறத கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா கோனுக்கான அந்த வந்துடும். இப்படி டிரா பண்றேன் அப்படின்னா அதோட சர்க்கிள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்துங்க. அதை கிளிக் விட்டுட்டோம் அப்படின்னா ஹைட் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத நீங்க பாத்துக்கலாம், ஓகேங்களா. இப்படிதான் பாத்தீங்கன்னா கோன் இருக்கு, ஓகேங்களா. இப்படி ஒவ்வொரு ஆப்ஜெக்டா ஆட் பண்றதுக்கு இது போன வெர்ஷன்லயே அப்டேட் கொடுத்துருந்தாங்க, நான் இப்பதான் சொல்றேன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. இப்படி இருக்கு. அடுத்து என்ன அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது எடிட் மோட், ஓகேங்களா. இது முழு ஆப்ஜெக்டா காட்டும். எடிட் மோட் அப்படின்னு போயிட்டோம்னா 3 விதமா இருக்கும். ஒன்னும் பாயிண்ட், சும்மா எங்கனுமே கிளிக் பண்ணாம ஏன்னா பாயிண்டா இருக்கு பாத்தீங்களா. இப்ப இந்த கோனை கிளிக் பண்ண ஓகே எடிட் மோட் கொடுத்துருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா இந்த வெர்டெக்ஸ் அப்படிங்குவாங்க. ஒவ்வொரு பாயிண்ட் பாத்தீங்கன்னா நீங்க தனியா அப்படி செலக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஒவ்வொரு பாயிண்ட் இது. அதே இது இந்த லைன் செலக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னா எட்ஜ், அது ஒவ்வொரு எட்ஜா பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி பாக்ஸ் செலக்ட் கொடுத்து மொத்தமாவும் செலக்ட் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஃபேஸ், எம்டி கிளிக் பண்ணிட்டு ஒவ்வொரு ஃபேஸும் தனியா செலக்ட் பண்ணிக்கலாம். இதனால என்ன 3 ஒரு இது மாதிரி தான் இருக்கு அப்படிங்களா, டிஃப்ரெண்ட் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு டாட் கிளிக் பண்ணிட்டு கீழே இருக்க ஒரு டாட்டை மட்டும் கிளிக் பண்ணிக்கிறேன். இதுல இதை மூவ் டூல், ஓகேங்களா. மூவ் டூல் கொடுத்தோம்னா அந்த டாட் கிளிக் பண்ண இடத்துக்கு வந்துடும். ஆப்ஜெக்ட் மூவ் இருக்கும், டோட்டல் ஆப்ஜெக்ட் இருக்கும். இது பாத்தீங்கன்னா தனித்தனியா ஒவ்வொரு பாயிண்ட்டும் பாத்தீங்கன்னா எடிட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ். இப்ப இப்படி மூவ் பண்ணேன் அப்படின்னா அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் மூவ் பண்ணும், ஓகேங்களா. கண்ட்ரோல் இஜெட் கொடுத்து வந்துடுறேன். அதே இது ஒரு ஃபேஸ் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபேஸை செலக்ட் பண்றேன், ஒரு 2 ஃபேஸ் செலக்ட் பண்றோம் அப்படின்னா ஷிஃப்ட்டை கிளிக் பண்ணிட்டு அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா நீங்க செலக்ட் பண்ணலாம், ஓகேங்களா. இப்ப நான் இதை மூவ் பண்ணேன் அப்படின்னா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு புரியுதுங்களா, அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட், ஓகேங்களா. அதே இது இப்படி செலக்ட் பண்ணிருக்கோக்குள்ள நான் ரொட்டேட் பண்றேன். மொத்தமா அந்த 3 டூல் சேர்ந்ததான் இந்த டிரான்ஸ்ஃபார்ம் டூல், ஓகேங்களா. அது வச்சுக்கிறது நல்லது, நம்ம டக்குன்னு ஒவ்வொன்றும் மாறிட்டு இருக்கணும் அவசியம் இல்லை. இப்ப உங்களுக்கு மாறதை பார்க்கலாம் ஒரு விதமா. அதே இது ஒரே ஒரு இது மட்டும் செலக்ட் பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணா மாறுறதை பார்க்கலாம். இப்படி பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. உங்களுக்கு இந்த 3 ஆப்ஷன்ஸ் வச்சு கண்டிப்பா பாத்தீங்கன்னா ரெடி பண்ணலாம், ஓகேங்களா. பாலி இது பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாலிகன் அப்படிம்பாங்க. இப்ப அதே இது கியூபுக்கு பாத்தீங்கன்னா மொத்தம் 4 சைடு 6 மொத்தம் பாலிகன் இருக்கும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் சப்டிவைட் பண்ணா எக்கச்சக்கமா வந்துடும். இப்ப ஸ்டார்டிங் அவங்க கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா இப்ப கியூப் ஏதாவது ஒண்ணு ஸ்டார்டிங் கொடுத்த கியூப் வச்சுக்கிட்டு எடிட் மோட் கொடுத்தேன் அப்படின்னா 6 சைடு இருக்கு, ஓகேங்களா.
பாயிண்ட் செலக்ட் பண்ணா பாயிண்ட் செலக்ட் ஆகும், எட்ஜ் செலக்ட் பண்ணா எட்ஜ், இது ஃபேஸ். ஓகேங்களா, ஒவ்வொரு ஃபேஸ் கிளிக் பண்ணிட்டு நான் ரொட்டேட் பண்ணேன் அப்படின்னா இப்படி ரொட்டேட் ஆகும். மூவ் டூல் இருக்குல்ல, மூவ் கொடுத்தனா இப்படி மூவ் ஆகும். ஓகேங்களா, இதுல இன்னொன்று நீங்க கவனிக்க வேண்டியது இருக்கு. கண்ட்ரோல் இஜெட் கொடுத்துட்டு நார்மலா வச்சுக்கலாம். இன்னொன்று என்ன கவனிக்கிறது அப்படின்னா, இந்த இது பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஃபேஸ் ஒன்று செலக்ட் பண்றேன் அப்படின்னா சென்டர்ல தான் பாத்தீங்கன்னா மையமா வச்சுக்கிட்டு ரொட்டேட் பண்ணும், மூவ் பண்ணும். அதே இது இந்த பிவட், ஓகேங்களா, இது பேர் பிவட், எனக்கு தெரிஞ்சு அதான் நினைக்கிறேன், பிவட்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிவட்டோட பொசிஷனை மாத்தணும்னா அதோட ஷேப்ஸே பாத்தீங்கன்னா டோட்டலா மாத்தலாம். அது எப்படி அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்ப நான் ரொட்டேட் பண்றேன், இந்த ஃபேஸை செலக்ட் பண்ண போக்குள்ள ரொட்டேட் பண்ணா என்ன ஆகுது, இந்த மாதிரி ஆகுது. ஆனா எனக்கு பாத்தீங்கன்னா பிவட் மாத்தினேன் அப்படின்னா இன்னும் சேஞ்ச் ஆகும். அதை எப்படி மாத்துறது அப்படின்னா, இங்க கர்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல எனக்கு பிவட் வேணும் அப்படின்னா அங்க வச்சுங்க. வச்சுட்டு பாத்தீங்கன்னா இந்த ரொட்டேட் பண்ற ஆப்ஷன், இந்த டிரான்ஸ்ஃபார்ம் டூல பாத்தீங்கன்னா நான் கர்சர் இருக்கிற இடத்துக்கு கொண்டாடணும் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம எடிட் மோட்ல இருக்கிறப்ப இந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணி 3D கர்சர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த கர்சர் எங்க இருக்குதோ அங்க வந்துடும். இப்ப நான் ரொட்டேட் பண்ணனா என்ன ஆகுது அப்படின்ட்டு பாருங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகேங்களா, சேப்ஸ் அப்படியே ரொட்டேட் பண்ணதுக்கும் இப்போ ரொட்டேட் பண்ணதுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட் ஆகும். இப்படிதான் பாத்தீங்கன்னா இந்த 3D கர்சர் வச்சு பிவட் பாயிண்ட் எந்த இடத்துல மூவ் டூல் வைக்கிறது அப்படிங்கறது முடிவு பண்ணலாம். இதனால நிறைய டிஃப்ரெண்டான இது பாத்தீங்கன்னா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். மூவ் டூல் வச்சு நிறைய இது பண்ற மாதிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மெஷர் பண்றது, அதுக்கப்புறம் இதே மாதிரி கோன் இதெல்லாம் ஆட் பண்றது. அதுக்கப்புறம் கீழே இருக்க ஆப்ஷன்ஸ்லாம் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரூட் ரீஜியன். ஓகேங்களா, அதை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ செலக்ட் பண்ணியிருக்கிற ஃபேஸை பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கலாம். ஒரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிரியேட் ஆகும். மூவ் பண்ணோம்னா இடையில பார்த்தீங்கன்னா அந்த லைன் கிரியேட் ஆகாது. இப்போ இதை மேலே இருக்கிறத கிளிக் பண்ணிட்டு இப்படி இது பார்த்தீங்கன்னா பில்டிங் கிரியேட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்க்கு இந்த எக்ஸ்ட்ரூட் ரீஜன் அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னா லைன் கிரியேட் ஆகும். இப்போ நான் இந்த ஃபேஸை செலக்ட் பண்ணிட்டு மூவ் டூல் கொடுத்து மூவ் பண்ணேன்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு பாருங்க. இப்படி ஷேப்ஸ் மாறும். அதே இது எக்ஸ்ட்ரூட் கொடுத்தேன் அப்படின்னா அங்க ஒரு பாயிண்ட் அந்த இது உருவாக்கிட்டு அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இப்படி கிரியேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். பில்டிங் கிரியேட் பண்றது அந்த இது டிசைனுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படிங்களா. அடுத்து இந்த ஃபேஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன். கீழே இருக்க ஆப்ஷன்ஸ் ஓகேங்களா, இன்சர்ட் ஃபேஸ் இதை வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னு மூவ் பண்ணோம் அப்படின்னா இப்படி ஒரு ஃபேஸ் பாத்தீங்கன்னா உள்ள கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் பாத்தீங்கன்னா இப்படி மூவ் பண்ணி அந்த மாதிரி நிறைய கிரியேட் பண்றதுக்கு இது அந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா, இது பெவல் அப்படிங்கிறது இங்க ஒரு ஃபேஸை வச்சுக்கிட்டு நம்ம கிரியேட் பண்ணுவோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது ஒரு மாதிரி தான், ஆனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரூட் ஆகும். ஓகேங்களா, அடுத்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு ஒரு பாக்ஸா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லூப் கட் அப்படிங்கிறதுனா கட் பண்றதுக்கு. ஓகேங்களா, சுத்தியில அந்த லைன் கிரியேட் பண்றதுக்கு இது கரெக்டா இருக்கும். இந்த இதுல வேணுமா இந்த இதுல வேணுமா எப்படி வேணாலும் பாத்தீங்கன்னா கர்சர் கொண்டு வந்தாலே அது மாறும். ஓகே, இப்ப எனக்கு இப்படி கட் பண்றேன் அப்படின்னா அங்க ஒரு லைன் பாத்தீங்கன்னா கிரியேட் ஆயிருக்கும். இது தனித்தனி இதா ஃபேஸ் கிரியேட் ஆகிக்கும். நமக்கு தனித்தனி ஃபேஸ் வேணும் அப்படின்னா சுத்தியில எனக்கு கட் பண்ணிருக்கணும் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ செலக்ட் டூல் போயிட்டு இது தனியா பாத்தீங்கன்னா செலக்ட் ஆயிருக்கும். ஃபேஸ் செலக்ட் பண்ணியிருந்தானே இது தனி இப்படி லூப் கட் பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். லூப் கட் லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா ஆப்செட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்துடும். இப்படி பாத்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணீங்கனாலே அதுலேயே ஏற மார்க் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த ஆப்ஷன்ஸ் காட்டும். இதுவும் அதே மாதிரி தான், ஆப்செட் எட்ஜ், அதாவது ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா உருவாக்குற மாதிரி அது அப்படியே இருந்துட்டு போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் எப்படி அப்படின்னா நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த கியூப் செலக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த கியூப் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஏதோ ஒரு ஃபேஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபேஸ் செலக்ட் பண்ணியாச்சு. எனக்கு மொத்தமாவே டோட்டலாவே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஒரு ஃபேஸ் இருந்தா நல்லா இருக்காது. ஃபர்ஸ்ட் செலக்ட் டூல் போயிட்டு நான் அது இந்த டூல் கொடுத்து ஃபுல்லா எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பைசெக்ட் அப்படிங்கிற டூல் எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு கோடு போடுறேன். ஓகேங்களா, எனக்கு ஸ்பிளிட் பண்றதுக்காக இந்த ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா, இப்படி கோடு போட்டிருக்கேன் அப்படின்னா இங்க பைசெக்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். கிளியர் ஏரோ மார்க் இருக்கிற இடம் அவுட்டர். ஓகேங்களா, கிளியர் இன்னர் கொடுத்தேன், கிளியர் அவுட்டர் விட்டுட்டு கிளியர் இன்னர் கொடுத்தேன் அப்படின்னா ஏரோ மார்க் இப்படி இருக்கிறது. அதுக்கப்புறம் ஃபில் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா கரெக்டா கட் பண்ணியிருந்தோம், ஸ்ட்ரைட்டா கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அங்க ஃபில் ஆயிருக்கும். இது கொஞ்சம் கோணமணியா கட் பண்ணி ஒரு ஃபேஸ் பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணாம இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இது கரெக்டா வரல. ஒரு ஃபேஸ் பாத்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் செலக்டா இருக்குதா அப்படின்னு பாத்துங்க, அப்ப கொஞ்சம் கரெக்டா இருக்கும். இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பைசெக்ட் அப்படிங்கிறதுல எங்க செலக்ட் பண்ணிருக்குமோ அந்த இடத்த பூரா கட் பண்ணும். ஓகேங்களா, லைன் போற இடம் சுத்தியில கட் ஆயிருக்கும். கிளியர் இன்னர் அப்படின்னா ஏரோ மார்க் இருக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடு, கிளியர் அவுட்டர்னா ஏரோ மார்க் இருக்கிறதுக்கு இருக்கிற சைடு. ஓகேங்களா, இப்படி வச்சாச்சு. எனக்கு இது ஃபில் ஆயிருக்கணும் அப்படின்னா ஃபில் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணி ஒன் சைடு ரிமூவ் பண்றதுக்கு இந்த பைசெக்ட் அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறுபடியும் லாங் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா நைஃப் அப்படின்ட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாலி பில்ட் அது நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா ஸ்பின்.
நான் அப்ளையர் பார்த்தீங்கன்னா மூவ் டூல் கொடுத்து ரொட்டேட் பண்ணதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ இந்த ஃபேஸை பார்த்தீங்கன்னா ஸ்பின் கொடுத்து ரொட்டேட் கொடுத்தோம் அப்படின்னா இப்படி கிடைக்குதுங்களா. இது பிவட் வேற பக்கம் மாத்திட்டு நம்ம கொடுத்து பார்ப்போம் எப்படி அப்படின்னா. இதோட பிவட் எப்படி மாத்துறது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3D கர்சரை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டு 3D கர்சர் அப்படின்னு கொடுத்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பின் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா மாறும். ஓகேங்களா. ஒரு சிலிண்டர் கூட இப்படி கிரியேட் பண்ணலாம். ஓகேங்களா. இப்படி சிலிண்டர் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா கண்ட்ரோல் இஜெட் கொடுத்துட்டு இந்த ஆப்ஷனை ஸ்பேஸை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு இப்போ ஸ்பின் கொடுத்தோன்னா இப்போ ஒரு டிஃப்ரெண்டானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா. ஒரு ஃபேஸ்ல இருந்து கிரியேட் பண்றதுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்பின் அப்படிங்கிறது இதுல ஸ்டெப் எத்தனை வேணும் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எல்லாம் சும்மா சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ் சேஞ்ச் பண்ற மாதிரி தான் இருக்கும். முக்கியமா மேல இருக்கிறது தான் அதிகமாக தேவை. இங்கிட்டு இருக்கலாம் பார்த்தீங்கன்னா அதோட ஷேப்ஸை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி கொடுக்கறது அது மாதிரி தான் இருக்கும். அந்த இதுல இருக்க ஆப்ஷன்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது லாஸ்ட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரீஜன், அது ஒரு டாட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா மாற்றும், இன்னும் எடுக்காது. அதாவது கார்னர். ஓகேங்களா. அதை மட்டும் பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணி வைக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனால் அவ்வளோக்கா இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். மேலே இருக்கிற கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலக்ட் அப்படிங்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா நிறையா வித்தியாசம் இருக்கு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் அந்த கோன் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடிட் மோட் கொடுக்குறேன். இதை மட்டும் தான் எடிட் பண்ண முடியும், மற்ற பாலிகள்லாம் காட்டாது. ஏதாவது எந்த ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்றோமோ அதை மட்டும் தான் காட்டும். எக்ஸாம்பிள் செலக்ட் மோட் போயிட்டாச்சு. இதுல நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம பாக்ஸ் செலக்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஓகேங்களா. பாக்ஸ் செலக்ட் இப்படி செலக்ட் பண்ணேன் அப்படின்னா ஃபுல்லா செலக்ட் ஆகும். ஓகேங்களா. டாட் இருக்கிறத எல்லாமே செலக்ட் ஆகும். அதே நேரத்தில் இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ண ஓக்கல செலக்ட் பண்ணேன் அப்படின்னா இப்போ மறுபடியும் எனக்கு இங்கே பாதி செலக்ட் ஆகுது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு போயிட்டு செலக்ட் பண்ணேன் அப்படின்னா செலக்ட் ஆகிட்டு ஆப்போசிட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அன்செலக்ட் ஆகிக்குது. இந்த இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா மேலே செலக்டில் இன்னொரு இது கொடுத்துருப்பாங்க. மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகும். மறுபடியும் போய் செலக்ட் கொடுத்தேன் அப்படின்னா அது சேர்ந்து செலக்ட் ஆகும். ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறத மறுபடியும் போய் செலக்ட் கொடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் அதை செலக்ட் பண்ணும். செலக்ட் பண்ணாம விட்டோம்னா ஏற்கனவே செலக்ட் பண்ணியிருக்கிற பார்த்தீங்கன்னா அன்செலக்ட் ஆகிடும். ஓகேங்களா. இந்த ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தோம்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா. அடுத்தடுத்து அன்செலக்ட் பண்றதுக்கு ஷிஃப்ட்டை கிளிக் பண்ணிட்டு கூட நீங்க செலக்ட் அன்செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸை வச்சுக்கிட்டு நான் எனக்கு இந்த ரெண்டு இது விடுபட்டு போச்சு, எக்ஸ்ட்ரா செலக்ட் பண்றேன் அப்படின்னு நினைச்சு செலக்ட் பண்ணனா அங்க நான் செலக்ட் ஆனது மட்டும்தான் செலக்ட் ஆகும். சாரி, இந்த இது வச்சுக்கலாம். ஃபேஸ் அன்டு கொடுத்துக்கலாம். இங்க நான் பாதி செலக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த இது விடுபட்டு போச்சு. ஃபேஸ் வச்சுக்கிட்டு பண்ணுவோம். இந்த இது விடுபட்டு போச்சு. மறுபடியும் செலக்ட் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் வச்சுட்டு செலக்ட் பண்ணேன் அப்படின்னா எவ்வளவு செலக்ட் பண்ணிருக்கணும் அது மட்டும் தான் செலக்ட் ஆகும். அடுத்தடுத்தது எனக்கு கண்டினியூஸா அன்செலக்ட் ஆகாம ஆகணும் அப்படின்னா அதை செலக்ட் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா அன்செலக்ட் ஆகாம ஆகும். இதே மாதிரி அந்த பூலியன் கொஞ்சம் புரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ்லாம் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா செலக்ட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். இந்த ஆப்ஷன்ஸு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. இது நான் கொஞ்சம் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். வேற இந்த எடிட் மோட்ல பார்த்தீங்கன்னா இதுதான் மெயினா இருக்கிறது. அடுத்தடுத்த ஷேப்ஸ் பார்த்தீங்கன்னா பில்டிங் அந்த இது கிரியேட் பண்றதுக்கு ஒரு கார் மாடல் பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்களா. முடிஞ்சா ஏதாவது ஒரு மாடல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா. இந்த 3 ஆப்ஷன்ஸ் அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன்ஸ் வச்சு தான் எல்லாம் பண்ணுவாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ளிட் பண்றது எல்லாமே தனித்தனி இதாக பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்க. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, தேங்க்யூ. அடுத்த வீடியோல பார்க்கலாம். 3D பிரிண்ட் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் ஒரு டைம் பாருங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். design.mini3dgift.in. இதுல பாத்தீங்கன்னா 3D பிரிண்ட் பண்ற டிசைனை பத்தி வீடியோஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெம்ப்ளேட் அப்படி கொடுத்துருப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிசைனை பத்தி எனக்கு தெரியாது, சுத்தமா தெரியாது, டெம்ப்ளேட்டா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபுல் கோர்ஸ் வாங்கிக்கோங்க. அடுத்து வரப்ப ஏதாவது புது கிஃப்ட் ஐட்டம் டெம்ப்ளேட் எது இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுவேன். அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தான். இல்ல எனக்கு டிசைன்லாம் தெரியும், எனக்கு ஒரு சிலது மட்டும் பாத்தீங்கன்னா தேவை அப்படின்னா இப்போ லெட்டர் லித்தோ ஃபைன் கீ செயின்ஸ் போட்டோஸோட இந்த நம்ம வேணுங்கிற நேம் மட்டும் என்டர் பண்ணா வரும். அதுக்கப்புறம் ஃபிளிப் நேம் என்டர் பண்ணா வருது. அந்த மாதிரிலாம் இருக்கு. அதுக்கப்புறம் ஜிபிரஷ் கத்துக்கிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா 9 வீடியோ 3 மணி நேரம் அப்படி போட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரிலாம் இருக்கு. உங்களுக்கு தனித்தனியா வேணும் அப்படின்னா தனித்தனியா வாங்கிக்கோங்க. இல்ல ஃபுல் கோர்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா இப்போதைக்கு 2400 இருக்கு அப்படின்னா வாங்கிட்டீங்கன்னா அடுத்து வர டெம்ப்ளேட்ஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான். இன்னும் கொஞ்ச நேரம் கிரிஞ்சு வாங்கினீங்க ஏதாவது டெம்ப்ளேட் ஆட் பண்ணனா இதுக்கு ஏற்ற மாதிரி பிரைஸும் பாத்தீங்கன்னா ஆட் ஆகிட்டே தான் போகும். இந்த மாதிரிலாம் இருக்கு. இதை தவிர பாத்தீங்கன்னா கிளிக் பண்ணி பாருங்க என்னென்ன இருக்கு அப்படின்ட்டு கிளிக் பண்ணி பாருங்க. அதுல என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு போட்டிருப்பேன். இதுல பாத்தீங்கன்னா இருக்கிற கண்டென்ட் தான் பாத்தீங்கன்னா உள்ள லிங்கா மாத்தி வச்சிருப்பேன். ஜிபிரஷ் மினியேச்சர் டுட்டோரியல் இருக்கு அப்படின்னா அதே தான் பாத்தீங்கன்னா உள்ள லிங்கா மாத்தி வச்சிருப்பேன். ஓகேங்களா. இவ்வளவு இது இருக்கு. வேணும் அப்படின்னா வாங்கிங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும்.